சளி இருமல் இருந்தால் வீட்டில் இருக்கும் பொருளை வைத்து இந்த கஷாயம் செய்து சாப்பிடலாம். ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதித்தவுடன் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், சிறிது இஞ்சி துண்டு, சீரகம் 1/4 ஸ்பூன், மிளகு 5, தனியா 1 ஸ்பூன் போட்டு நன்றாக கொதிக்க விடவும். 1/2 டம்ளர் ஆகும் வரை கொதிக்க விடவும். ஒரு துண்டு எலுமிச்சம்பழம் சேர்க்கவும். இறக்கி வடிகட்டவும். ஒரு ஸ்பூன் தேன் விட்டு கலக்கவும். சளி இருமல் குறைய சூடாக 2 வேளை சாப்பிடவும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.